ஹாய் ஹலோ வணக்கம். இது நான் மோகன் ராஜ். ரைடிங் ஹில்ஸ் பைக்கிங் பேரர் கொரட்டூரில் தான் இதோட ஷோரூம் இருக்குது. நிறைய பேர் தெரியும் இந்த பிராண்ட் வந்து. நிறைய பேர் ரைடர்ஸ் வந்து இந்த பிராண்ட் தான் யூஸ் பண்ணுவாங்க. கொஞ்சம் ஃபேமஸும் கூட இந்த பிராண்டு. கொஞ்சம் அன்பாக்சிங். ஏன் இந்த ஜீப் வாங்கினா இதோட கம்மியாகவும் இருக்குது, சீப்பாகவும் இருக்குது. லைஃப் டைம் யூஸ் பண்ண போகிறோம். கொஞ்சம் விலை அதிகமாக கொடுத்து வாங்கியிருக்கேன். இதில் வந்து என்ன ஸ்பெஷல்னா லெவல் 2 ஜாக்கெட்னு சொல்லுவாங்க. ஆர்ம் பேடு, ஸ்பைனல் கார்டு பேடு எல்லாமே வந்து லெவல் 2 மெட்டீரியல் சொல்லுவாங்க. ஸோ லெவல் 2ல் பண்ணது. லெவல் 1 இருக்குது. லெவல் 1லாம் வந்து பார்த்திங்கன்னா 5000 6000 அந்த ரேஞ்சில் இருக்கும். இது வந்து லெவல் 2 இதில் என்னென்ன இருக்குன்னா தெர்மல் லேயர் இருக்குது. இதில் வந்து தெர்மல் லேயர் வந்து தனியாகவே கொடுத்துருக்காங்க. தெர்மல் லேயர் வந்து ஜாயின் பண்ணியே இருக்கும். தேவைன்னா வந்து இதுலேயே வந்து ஜிப்மாக இருக்கும். அவுட்டு எடுத்துக்கலாம், ப்ளஸ் போட்டுக்கலாம். பட் ஆனால் என்ன ஒரு மைனஸ்னால் நான் வந்து ஓகே பரவாயில்ல இதே அட்டாச்சாக இருக்கும்ல, ஸோ வந்து இதே வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். என்ன சொன்னாங்க, அது வந்து கைக்கெல்லாம் எதுவுமே வராது, பட் கொஞ்சம் குளிர் எடுக்காது. குளிர் எடுக்கும்ல, என்னென்ன சொல்றான் பாருங்க. கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க. குளிர் வந்து எடுக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் இதில் வந்து எப்படின்னா இதில் ஃபுல்லாகவே இருக்குது. இந்த மாதிரி மெத்தட் நீங்கள் அவங்களுக்கு என்ன யூஸ்னா, லடாக் அந்த மாதிரிலாம் போனீங்கன்னா உள்ள ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு இது மேலே போட்டு நீங்கள் வெளியில் கூட போய்க்கலாம். அந்த மெத்தடில் வாங்கினீங்கன்னா அதை வந்து அவுட்டு போடலாம் முடியாது. நம்ம நாட்டில் இது போடுற மாதிரி அதை வந்து போட முடியாது. இது வந்து பேக் சைடு. இது வந்து ஃபுல்லாகவே இந்த பைப் லைனர் சொல்லுவாங்க இது பேர். இது ஃபுல்லாகவே வந்து ரிஃப்ளெக்டரு. பின்னாடி பேக் சைடு தான் அது ரெயின் கோட் வைக்கிறது இதெல்லாம் இருக்குது. இது போட்டு நான் வந்து ரெயின் கோட் போட்டுக்கலாம். ரெயின் கோட்டை வந்து தனியாகவே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம வந்து ரெயின் கோட்டு தான் வைக்கணும். இல்லை நம்ம இதில் வந்து வாட்டர் பாட்டில் கூட வைக்கலாம். சப்போஸ் டீஹைட்ரேட் ஆகும், இந்த மாதிரி மூச்சு வாங்கி தண்ணி குடிக்கணும் அப்படின்னா வந்து நம்ம தனியாக வந்து வண்டியில் எடுத்து திருப்பி எடுத்து போதெல்லாம் இது பின்னாடி வந்து ஒரு அதுக்குன்னு ஒரு பைப் செட்டப் மாதிரி இருக்குது. நம்ம சிப்பர்னு சொல்லுவாங்க. அதில் வந்து வாட்டர் பாட்டிலோட கனெக்ட் பண்ணிட்டோம்னா அது பின்னாடி தண்ணி வச்சு நம்ம கொஞ்சம் ஸ்டேப் எடுக்கணும். இல்லைன்னா லாங் கோர்ஸில் ஒரு 70 கிலோமீட்டர் சைடு கிலோமீட்டர்ஸாக போயிங்கன்னா அதில் வந்து தண்ணி வந்து வச்சு அதில் வந்து குடிச்சிக்கலாம் பின்னாடி வச்சு. மொபைல் ஹோல்டர்ஸு இது எல்லாமே வாட்டர் ப்ரூஃப் தான். மொபைல் ஹோல்டர்ஸ் ஹெட்செட் கனெக்ட் பண்ணி மொபைல் கொடுத்து வச்சுக்கலாம். இது எல்லாமே வாட்டர் ப்ரூஃப் தான். இதோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 10K. தெர்மல் லேயர் பார்த்திங்கன்னா அது ஒரு 2000. ரெயின் கோட் வந்து அது 2-3 தான். இது என்னன்னா பட் இது வந்து எல்லாமே இது வந்து ஒரு செட்டு. பட் இது மட்டும் தனியாக வராது, தரமாட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு அட்டாச் தான். யூஸ் பண்ணி பார்க்குறேன், அப்புறம் ரிவ்யூ என்னன்னு சொல்கிறேன். ஓகே, பாய் பாய். தேங்க்யூ. வணக்கம்.